ஹாய் ஹலோ கைஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஹியர் கேமிங். இதோடய நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான இது கிளாஸ் கோட மேட்ச் தான். 2 நாள் பார்த்தீங்கன்னா வீடியோ போடாமல் இந்த எங்கடா ஓடிபிடி அப்படின்ட்டு போய் கேட்பீங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இஷ்யூ, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா போட முடியல. இதுக்கு மேலே வந்து கண்டினியூஸாக வீடியோ வந்துடும். ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வந்து கிளாஸ் கோட மேட்ச் தான் பார்க்குறோம். கிளாஸ் கோடை பார்த்து எப்போ எத்தனை வருஷம் ஆகும், எத்தனை வருடங்கள் ஆகிடுச்சு. அதனால தான் வந்து நம்ம இந்த கிளாஸ் கோட மேட்ச் போட்டிருக்கோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் கோட் போட சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு கேம் ப்ளே வீடியோவாக மாதிரி இருக்கும்ல. ஸோ அதனால தான் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் நம்ம டீம் வந்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா நான் அண்ட் டிஎன் ஜாக் அண்ட் பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிஎம்டிஜின் அப்புறம் இந்த ஒருத்தர் வந்திருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மூணாவது ஒருத்தர் வந்திருக்கான், வந்து ஹிந்திக்காரன் பொழுது ஹிந்தி எழுத்து வச்சிருக்கிறான். ஸோ அப்படி பார்த்தோன்னா நம்ம இங்கே வந்துடலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிடிச்சி அடி நடிக்கிறேன், பிடிச்சினா வந்து தப்பிச்ச ஓடிக்கிட்டே இருக்கிறான். எகிரி குதிக்கிறான். ஆடப்பாவிடே என்னடா அது இப்படி குதிக்கிறான் அப்படின்ட்டு பார்த்தா அது அவளை போட்டு நம்மளை போட்டு பொழந்து கட்டுது. ஓகே, இப்போ நம்ம வந்து இங்கேருந்து வேணாண்டா எஸ்ஆர்லான்னு பார்த்தேன். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம டீமில் வந்து நம்ம அடித்த கொஞ்சம் டேமேஜில் ஓசிகள் எடுத்துகிட்டு போயிட்டா. டிஎன் ஜாக் அந்த இவன் ஓசிகள் பிறந்தவனா இருப்பான் பொழுது ஓசிகளாக எடுத்துகிட்டு இருக்கிறான். ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த முன்னாடி போகலாம், முன்னாடி போயிட்டே இருக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா ஒருத்தன் தான் இருக்கிறான். அவன் எங்கே இருக்கான்ட்டு தேடிட்டே இருக்கிறான், பார்த்தா காணாமன். ஓகே, பார்த்தா நம்ம டீமாலே நம்ம நிறையா ஓசிகள் எடுக்காங்க. நாமளே ஓசிகளுக்கு எங்கே இதில் இவங்களே வந்து ஓசிகள் எடுத்தால் இப்படி. ஓகே, இப்போ நாமளும் பார்த்தீங்கன்னா ஓசிகள் எடுக்கணுண்டா அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து போய் முன்னாடி போய் இனிமே பார்த்தாச்சு. அங்கே இருக்கிறான் பாரு சட்டை போடாத அவனை பூச்சி அடி நடிக்கலாம். கைஸ் வாங்க போய் பார்க்கலாம். எங்கடா அவனை ஐயோ முடிச்சுட்டான், ஒருத்தர் முடிச்சுட்டாங்க. பார்த்தா இன்னொருத்தர் இங்கே இருக்கிறாங்க. எம்டிசி முடிச்சிரு பாய். ஓகே, இவரும் வந்து நாக் ஆகிட்டார். சூப்பர். ஓகே, இப்போ நான் டிஎன் ஜாக் மட்டும் தான் இருக்கிறோம். ஜார்ஜ் அடிக்க போகிறான்ட்டு பாருங்கள். ரெண்டு பேர் தான் இருக்கிறோம். அதுவும் ஹெட்ஷாட்லாம் போடுறான் வேறு லெவலில். ஓகே, பிடிச்சி அடி போடு அப்போது ஹெட்டு வேறு லெவலில் பார்த்துலாம் போட்டாச்சு. ஓசிகள் எடுக்கலாம் அந்த பட்டு வந்து ஹெட்ஷாட் போட்டே முடிச்சாச்சு. ஸோ ஒரு எமௌண்ட்டை மட்டும் தட்டி விடுவோம். அது பார்த்தீங்கன்னா விருப்பத்திற்கு எமௌண்ட்டில் சும்மா ஜாலியான ஒரு எமௌண்ட்டு. ஓகேவா, அந்த எமௌண்ட்டை பார்த்தாலும் தெரியாது, ஜாலியான எமௌண்ட் தான். ஸோ இப்படின்னு இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா MP5 எடுத்துகிட்டு போகலாம். MP5 தரமாக அடிக்கிற பட் அந்த ஸ்கின்னு தான் எனக்கு ஒன்று கிடைக்கல. 24 ஹவர்ஸ் தான் வந்துருக்குது. வவுச்சர் வேறு இல்லையே. ஐயோ என்ன பண்ணுறது, வவுச்சர் வேறு தீந்து போயிடுச்சு என்கிட்ட. வெப்பன் வவுச்சர் பார்த்தீங்கன்னா டைமண்ட் வவுச்சர் தான் ரொம்ப கவுட் போயிடுச்சு. எனக்கு வந்து 20 ஸ்பின், அதாவது 20 வவுச்சர் வச்சு ஸ்பின் பண்ண அப்பயும் கிடைக்கல எனக்கு அந்த ட்ரெஸ்ஸு. ஆனால் நிறைய பேருக்கு 3-2 ஸ்பின்லேயே கிடச்சிச்சாமா. என்னத்தான் சொல்ல. ஓகே, இப்போ நம்ம வந்து டேரெக்டாக மேட்ச்சை பார்க்கலாம். இங்கே சொல்லி முன்னாடி போகலாம். ஓகே, இவனாவது அங்கே இருக்கான், மேலே இருக்கானா, அப்படியே அங்கே ஒருத்தர் இருக்கிறான். ஒருத்தர் அப்படியே அந்த இடத்துல எட்டி பார்த்துருக்கா. அப்படியே ஆணு வாய் திறந்து எட்டி பார்த்துருக்கான். ஒரு அடி போட்டு பொழந்து கட்டி விட்டாச்சு, நாக் பண்ணியாச்சு. இப்போ எவனோ ஒரு பைத்தியம் அங்கேருந்து வேறு கலரில் குழச்சி விட்டான். மெடிக்கல் போடுறான். சீக்கிரம்டா எங்கடா இருக்கான். அப்போ தான் கீழே ஒருத்தன் வந்தா போட்டு நமக்குன்னு வந்து அதிகமாக சிக்கிடுச்சு. 132 வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா அடித்து முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா வேறு ஃபஸ்ட் பிளட்டே நாம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே ஒருத்தன் இருந்தால் இங்கே ஒருத்தனை முடிச்சு விட்டாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து அந்த பின்னாடி இருக்கோம், நம்ம போய் பார்க்கலாம்ட்டு வந்து போய் பார்க்கலாம். பார்த்தா ஒரே ஒருத்தன் தான் இருக்கோம். இப்போ எங்கள் டீமில் 4 பேருக்கு அங்கே ஒரு ரோல் முடிச்சு விட்டு என்ன பண்ணுறது தான் இருக்குது. ஸோ வரட்டும். பார்த்தீங்கன்னா அவங்க வந்தாங்கன்னா போதும். இனிமே வாடா முடிச்சு விட்டாங்களே. இதுக்கு தான் இந்த மாதிரி ப்ரோ பிளேயர்ஸை கூட்டி போகக்கூடாது. பார்த்தீங்கன்னா எங்கள் டீமில் மேக்ஸிமம் ப்ரோ பிளேயர்ஸாக 3 பேர் இருக்கிறாங்க. அதனால் வந்து எனக்கு கில்லியே விட மாட்டேங்கிறாங்க. இந்த மேட்ச் இந்த ரவுட் தான் தரமான சம்பவமாக இருக்கும். ஹெட்ஷாட்டில் வேறு லெவல் வந்துருக்கு. இந்த 2 கல்லி ஹெட்ஷாட் தரமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா 1101 டைமண்ட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். 3 கிலோ எடுத்துட்டோம். ஓகேவா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் ஜாக், அதாவது நம்ம 1ஆம் நம்பர் பற்றி ஃபஸ்ட்டு டிஎன் ஜாக் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நேமே வச்சுருந்தா இப்போ நேம் சேஞ்ச் பண்ணிட்டான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, அவன் நேம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நீ என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, அவனோட வந்து ஒரு 1 நிமிஷம் போடுவோம் சாட்டர்டே. ஸோ அதை வந்து அப்படி வீடியோவாக போகலாமா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க கைஸ். ஓகே, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி போகலாம். இதான் மாதிரி நீங்கள் ப்ரோமோவில் பார்த்துருப்பீங்க. இதே தான் பார்த்தீங்கன்னா ப்ரோமோவில் பார்த்துருக்கோம். ஸோ அதே தான் இங்கேயும் நடக்குது. அதுக்குன்னு சொல்லிட்டு இப்போயே போய் ப்ரோமோவில் பார்க்காதீங்க, அப்படி இதிலே பார்த்துக்கோங்க. பார்த்தா நம்ம பாலை வந்து ஒருத்தர் நாக் பண்ணிட்டாடா பாவிடே ஓசிக்கிது. அப்படி பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு குளோவல் போட்டால் பார்த்தா பின்னாடி வருமானு தெரியும். பிடிச்சி தூக்கிற பார்த்தா ஹெட்டே விடல. இப்போ உழுவுறல ஹெட்டு 72 100 அப்படி தான் அடித்து முடிச்சிட்டேன். சரி ஓகே, நம்ம டீமில் வந்து கத்திக்கிட்டே இருக்கலான்னு பார்த்தா அங்கேருந்து ஒருத்தன் வந்து பேராஃபுல் அடிச்சு விட்டான். அவடா பாவி, கஷ்டப்பட்டு பார்த்தா 2 கடையிலே கில் எடுத்து கொடுக்குறோம். ஐயோ கில் எடுத்து கொடுக்குற போச்சுங்க. 2 பேரையும் பார்த்தா நாமளே முடிச்சிட்டோம். பார்த்தா முடிச்சோம். அப்புறம் பார்த்தா இவன் வந்து இங்கே வந்து அவருக்கு பிடிக்கிட்டு இருக்கிறான் பொழுது. ஓகே, இப்போ வந்து பார்த்தா ஃபஸ்ட் டைம் வந்துட்டு அட்லீஸ்ட் கில்லாச்சும் எடுத்து கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல, கொஞ்சம் மனசு ஏற்றிக்கலாம். பட்டு போய் 2 கில்லும் போயிடுச்சு. பாருங்களேன், பார்த்தீங்கன்னா கில் யாருக்கும் போகல. பார்த்தீங்கன்னா அவன் சேர்த்து மட்டும் போயிட்டான் நல்லா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2-1 அப்படின்னு தான் மேட்ச் போயிட்டு இருக்குது. ஓகே, பார்க்கலாம் யாருன்ட்டு. ஐ திங்க் வந்து நம்ம தான் வந்து ஃபஸ்ட்டில் இருக்கிறோம். ஓகே, அப்புறம் போட்டு தள்ளிட்டான். எப்படி தான் நம்ம இந்த மேட்ச் வின் தான் பண்ண போகிறோம். ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ ஒரு கொஞ்சம் ஸ்டார்ட்டாக தான் இருக்கேன்னு பார்த்தா நாங்கள் வந்து அப்படி சொல்கிற சீக்கிரமாக வின் பண்ணியிருப்போம். அதுதான் ஓகே. இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நாம் தான் வந்து ஐஎஸ்டி கில் அப்படி வச்சுக்குவோம். ஓகேவா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி எடுத்துகிட்டு குளோவால் எடுத்துக்கலாம். ஓகே, எப்படியும் பார்த்தா நம்ம வந்து முன்னாடி போகலாம். வெஸ்ட்டு எல்லாத்தையும் அப்படியே பொறுக்கிக்கலாம். ஓகே, இப்போ வந்து M4 கிடச்சிடுச்சு. சூப்பராக MTG இங்கே வாழ்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இது M4 எடுத்து கொடுத்துட்டேன். இப்போ வந்து தரமான சம்பவம் நடக்க போகுது. ஸோ அப்படியே முன்னாடி போகலாம். ஒரு குளோவாலி நம்ம டிஎன் ஜாக் வந்து கொடுத்துட்டாரு. ஸோ வேறு லெவலில். ஓகே, இப்போ போகலாம். டிஎன் ஜாக் நம்மளே வேறு லெவலில் விளாடுவான். இப்படி சொல்கிறது ஹெட்ஷாட்லாம் வேறு லெவலில் போகலாம். குளோவால் ஃபாஸ்ட்டாக போடுவான். அது வந்து
நீங்கள் வந்து நான் ஒன்ஸ் ஒன்று போட்டு அதை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அது அப்போ நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி விட உங்களுக்கு நான் அதை காமிக்கிறேன். சரி இப்போ வந்து நமக்கு இன்னொருத்த சீக்கிரம் 176 போட்டு 36 176 போட்டு முடிச்சு விட்டாச்சு. ஓகே கில் எடுத்துடலாம். இல்லைனா போன மேட்ச் மாதிரி கில் எடுக்காமல் நாம நாக்கிட்டா என்ன பண்ணுறது, கில் கிடைக்காம போகும்ல. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கில் எடுத்துட்டேன் ஃபஸ்ட்டு. ஸோ நம்ம டீமெல்லாம் பார்த்தோன்னா புஷ் பண்ணிட்டோம். ஸோ நாமளும் வந்து புஷ் பண்ணலாமேன்ட்டு தான் போனேன். ஓகேவா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3 பேருமே உள்ளே தான் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஈஸியாக வந்து இவங்களை வந்து அடிச்சிடலாம். 3 பேர் இருந்தால் நான் 4 பேர் வந்து ஒட்டாம போயிடலாம், முன்னாவே உள்ள மேலே போயிடலாம். இப்போ மேலே வேறு அடிச்சு விட்டாங்க. ஒருத்தன் நாக் ஆகிட்டான். ஒருத்தர் பார்த்தோன்னா இப்போ வந்து இந்த இது சட்டை போடாமல் வந்து இப்படியே நாக் பண்ணியாச்சு. லாஸ்ட் 32 அடிச்சு ஐயோ ஐயோ கிளவி இங்கே வந்து உட்காந்துருக்கு பாருங்க. ஹெட்டு போட்டாச்சு. ஹெட்டு போடு வேறு லெவல் ஹெட்டு போட்டாச்சு. வாடா அடே ஐயோ அங்கே ஒரு சட்டி தலையை வந்து நின்றுட்டு இருக்காங்க. போடு ஐயோ இங்கே டார்கெட் எங்கேயோ போகுது. டபுள் கில் அடிச்சாச்சு. எப்படியோ டபுள் கில் அடிச்சாச்சு. இதோ இங்கே ஒருத்தர் இருக்கிறான். போடு குவாட்ரு கில் போடு கைஸ். பார்த்தா குவாட்ரு கில் ஒரே அடியில் பார்த்தா குவாட்ரு கில் அடிச்சிடுவான். எப்படி அடித்தோடனே தெரியல. பட் வந்து 2 கிலோ அசால்ட்டாக இங்கேயே வந்து அடிச்சு விட்டோம். பார்த்தா வேறு லெவல் அடிச்சு விட்டோம். இப்போ பார்த்தா எம்டிஜி போய் எம்டிஜின்னு சொல்லிட்டு அப்படி இருக்க வேண்டியதாக. ஓகே கைஸ், இந்த வீடியோ பார்த்தா அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி கமெண்ட் பண்ணுங்க கைஸ். நமக்கு 2 நாள் வீடியோ போடாது டிலே ஆனதுக்கு சாரி கைஸ். ஓகே கைஸ், அடுத்த ஒரு அவசரமான சந்தியார் கேஃபன் கைஸ். நீங்கள் வெயிட் பண்ணுங்க. யார் வந்து ஹையஸ்ட் கில்லுன்னு பார்த்துடலாம். பார்த்தா நான் கோல்டு போரில் தான் இருக்கிறேன். குறைஞ்சி பிடிச்சிட்டு அப்படி தான் இருக்கும். பார்த்தா நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 9 கிலோ 2778 டைமண்ட் வச்சுருக்கேன். ஓகே தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அடுத்த அவசரமான சந்தியாக கேஃபன் கைஸ்.